உங்களுக்கு அடிக்கடி ஏப்பம் வருதா? ஒரு சிலருக்கு சாப்பிட்டோன்னே அடிக்கடி ஏப்பம் வரும். இல்ல காலையில எந்திரிச்சோனே ரொம்ப ஏப்பம் வரும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு 100 ml தண்ணியில 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப கம்மியா ஒரு 1 கிராம் அளவுக்கு அதிமதுரம் தூள் போட்டுக்கோங்க பவுடர். அதையும் போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை இருத்து குடிச்சிருங்க. எப்போ குடிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இதை குடிச்சிருங்க. ஒருவேளை உங்களுக்கு பிபி இருக்குது, ஹை பிபி இருக்குன்னா அதிமதுரத்துக்கு பதிலாக 1/2 ஸ்பூன் ஜீரகம் போட்டு கொதிக்க விடுங்க. பெருஞ்சீரகத்தோட அதிமதுரம் நீங்கள் எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ரெகுலராக குடிச்சிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஏப்ப பிரச்சனை குறைஞ்சிரும்.